ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் டிசைனர் பொட்டிக். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ப்ராடக்டோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. நான் ஓனாக காசு போட்டு நான் வாங்கி இப்போ அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோ பர்பஸ்க்காக நான் இந்த ட்ரைபாட் வாங்கியிருக்கேன். இதில் பாருங்கள், நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது எப்படி ஃபிட் பண்ணுறது, எதுலெல்லாம் ஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறது முதற்கொண்டு இதில் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு இது வந்து 360 ஆங்கிளில் நமக்கு ஷூட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ பார்த்தேன். நான் யூடியூப்பில் ரிவ்யூ பார்த்து தான் இந்த ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணேன் அமேசானில். இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து டேபிள் ஹோல்டரு. நம்ம டேபிள் ஹோல்டரை இப்போ இப்படி எடுத்து இந்த பக்கம் டர்ன் பண்ணும்போது உங்களுக்கு அது லூஸ் ஆகிடும். இப்போ ரைட் வாட்ஸில் நீங்கள் சுற்றும் போது உங்களுக்கு டைட் ஆகிடும். இதை வந்து ஃப்ளாட் சர்ஃபேஸில் மட்டும்தான் நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ண முடியும். ரவுண்ட் சர்ஃபேஸ்லலாம் கண்டிப்பாக வந்து இந்த கர்வாக இருக்குது பார்த்திங்களா, அந்த சர்ஃபேஸில் பண்ண முடியாது. இப்போ இதை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம பாருங்கள், இப்போ ஃபிட் பண்ணிவிட்டு இப்போ அதை டர்ன் பண்ணுறோம். கீழே இருக்கிற அந்த நாசிலை வந்து நம்ம டர்ன் பண்ணோம்னா டைட் ஆகிடும். தனியாக ஒரு ஸ்க்ரூ கொடுத்தாங்க பார்த்திங்களா, அது பாருங்கள் சைடில் நான் போட்டிருக்கேன். அது வந்து இந்த ட்ரைபாடை உள்ளே சொருகிட்டு டைட் பண்ணுறதுக்காக அந்த ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நம்ம டைட்டன் பண்ணிடணும். டைட்டன் பண்ணிட்டா நாங்கள் பாருங்கள், நமக்கு எப்படி ஆட்டினாலும் இது வராது. நல்லா ஸ்ட்ராங்காக ப்ளேஸ் ஆகிடும் உங்களுக்கு. இப்போ இந்த ஸ்க்ரூ தான் நான் சொல்கிறேன். வேணுங்கிறப்ப டைட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணும்போது லூஸ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து கரெக்டாக இது பண்ணிவிட்டு இப்போ இந்த சிசர் ட்ரைபாட் இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துட்டு அங்கே கீழே வந்து அந்த இது கொடுத்துருக்காங்க பிளாக் கலரில் இது மாதிரி. அதை தான் நம்ம இப்போ வந்து இதில் ப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்போ அதை நம்ம ப்ளேஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா டைட்டன் பண்ணிக்கலாம். அது வந்து ரிமூவ் ஆகவே ஆகாது உங்களுக்கு, ஆனால் ரொட்டேட் ஆகும். இது 360 ஆங்கிள் சொல்லியிருக்காங்க இல்லையா, 360 டிகிரி ஆங்கிளில் ரொட்டேட் ஆகும்போது ஸோ இந்த ட்ரைபாட் வந்து உங்களுக்கு ரொட்டேட் ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது நான் இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இதை இப்போ வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதை ஃபிக்ஸ் பண்ணணுன்னா இதுவும் வந்து நம்ம 360 டிகிரியில் நம்ம இது பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டிங்கன்னா இது எப்படி வேணாலும் நம்ம திருப்பிக்கலாங்க. பாருங்கள், இப்படி ஃபுல்லாக கீழே வரைக்கும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இதை வந்து கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு இதை டைட் பண்ணிட்டு மொபைல் ஹோல்டரை வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு நான் காட்டுறேன். இப்போ இது பாருங்கள், இதை வந்து நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணால் இது எந்த பக்கம் வேணாலும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ஃபுல்லாக. இப்போ இதை டைட் பண்ணிக்கலாம் நம்ம. இதை டைட் பண்ணிவிட்டு இது வந்து மொபைல் ஹோல்டரு, அவங்க கொடுத்துருக்குற மொபைல் ஹோல்டர். இதை வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து இது உள்ளார ஃபிக்ஸ் பண்ணணும். இது பாருங்கள், கொஞ்சம் டைட்டாக உள்ளே ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இது இருக்கு இல்லையா, இதை வந்து இது உள்ளார போட்டுடணும். இது உள்ளார போட்டுட்டு இதை வந்து உள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும். நல்லா டைட் பண்ணி கொஞ்சம் ஃபோர்ஸாக பண்ணிங்கன்னா இது உள்ளே போய் லாக் ஆகிக்கும். இந்த மாதிரி லாக் ஆகிக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இதில் போட்டு லாக் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து நல்லா இப்படி ஃபுல்லாக டைட் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ இதை டைட் பண்ணிட்டீங்கன்னா மொபைல் ஹோல்டரை எப்படி வேணாலும் நம்ம திருப்பிக்கலாம். இப்படி எப்படி வேணாலும் இதை நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். 360 டிகிரிக்கு நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ மொபைல் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேன்.
இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி மொபைலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அட்ஜஸ்டபிள் தான். அட்ஜஸ்டபிள் நம்ம இப்போ மொபைலில் இப்படி எப்படி வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மொபைலை நம்ம எப்படி வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்படி டர்ன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த டாப் ஆங்கிளில் நம்ம மொபைலை வந்து வச்சு நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ இதை வந்து மேலே இன்னும் ஹைட் வேணும்னா எவ்வளோ ஹைட் வேணாலும் நம்ம தூக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம எவ்வளோ லோவாக வேணும்னாலும் கீழே கொண்டு வந்து ஜூம் பண்ணுறதுனால நம்ம பண்ணிக்கலாம். பேக் கேமராலேயும் நம்ம ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே டர்ன் பண்ணி பேக் கேமராலேயும் நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி க்ளோசர் வியூவிலையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ ஹைட் வேணும்னாலும் நம்ம மேலே தூக்கி விட்டுட்டு ஃபோனோட டைரக்ஷன்ஸை மாற்றி விட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். தென் அதே மாதிரி இதில் ரொட்டேட் பண்ணியும் நம்ம எடுத்துக்கலாம். கீழே எடுக்கணுன்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதனால் இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் இதை யூஸ் பண்ணி எப்படி கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ பண்ணுறேங்கிறத தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோடு நான் உங்களை வந்து பார்க்குறேன். தேங்க்யூ.